Sen, Misashtaya, Asyam Bhattamanayam, Asya Deva Deva Siyaga. Asyam Bhattamanayam, Devadaka Padaka, Mahaprabhu, Airopa Kanti, Jeman Rajamanasya, Kam Dipya Sestram, Mahaprabhu, Adivinayaka, Sarvamangala Ganapati, Sarvasiddhi Vinayaka Swamini, Adiyasya Adiyunnada Mahorshava Karmangam Sarva Ibaradam Ashadamasam Dashanayanam Sukravarsham Sadurdasyayam Subhadidav Nakchatrani Yogam Karanam Subhayoga Subhakarna Subhamukurta Evan Punavisesena Visashtayam Suryabaram Usakalam Siddhi Vinayaka Swamini Namaka Navamati Divasa Ratharopana Ratha Ushava Karnagastam Mahaprabhu Panchamukadi Panchavatra Panchamuka Vinayaka Swamini Namaka Padarindakyuhu Divya Namarshana Kalasya Asyadina Radar, Rogan, Radar, Shabbat, Ubiakar, Kam, Sestram, Sarva, Bhaktariya, Kandam, Dianam, Sarva, Vishabada, Vasityatam, Aye, Purushana, Chetram, Ambihi, Valanam, Dianam, the Sisaka Gudumba, Utrakta, the Chetram, Sureshpavan, the Sisaka Gudumba, Sitra, the Chetram, Perambalam, the Sisaka Gudumba, Uttaradana Chetram, Loganadan, the Sisaka Gudumba, Athana Chetramanan, the Lingam, the Sisaka Gudumba, Mudana Chetram, Vigneswaran, the Sisaka Gudumba, Pusana Chetram, Jagadas, the Sisaka Gudumba, Punapusana Chetram, Kandipan, Sreen, the Sisaka Gudumba, Supramaniam, the Sisaka Gudumba, Rognina Chetram, Narmanarajan, the Sisaka Gudumba, Rognina Chetram, Baradarajan, the Sisaka Gudumba, Revati in a chetram, Markande, Sardasis Havodumba, Aswini in a chetram, separate num the Sis Havodumba, Anuradha in a chetram, Arsharat num the Sis Havodumba, Sitra in a chetram, Sandrasiram the Sis Havodumba, Sravan in a chetram, Vimalarangan the Sis Havodumba, Swadi in a chetram, Dharmavasingam, Kartik the Sis Havodumba, Muda in a chetram, Hrithiyakumar the Sis Havodumba, Visakana Chetram, Sendilvasan, the Sis Havodumba, Puradana Chetram, Vijayadasan, Kesavan, the Sis Havodumba, Ideana Chetram, the Neskumar, the Sis Havodumba, Ideana Chetram, Lambodaran, Nathiana, Ideana Chetram, Nagendran, the Sia, Sakapudumba, Sia, Sapirisham, Bakteria, Bakterianana, Magajanana, Saprajanana, Savodumba, Amserva, Sajavijavia. Ayurarvoy Yaga Vishabara Sityartam Rada Ursula Kampani Panjavatra Vinayaka Paripurna Kripakadarsham Panjavatra Vinayaka Swamin Padara Vindar Yohu Panjavuga Arshanam Garyavsi Come,
ஓம் கபில கணபதயே நமோ நமக ஓம் கேயம்ப கணபதயே நமோ நமக கேயம்ப கணபதயே நமோ நமக ஓம் உத்திந்த கணபதயே நமோ நமக ஓம் சுப்ர கணபதயே நமோ நமக ஓம் சிந்தாமணி கணபதயே நமோ நமக ஓம் சீத்ர கணபதயே நமோ நமக ஓம் அவ்ய கணபதயே நமோ நமக ஓம் அர்த்தச்சந்திர கணபதயே நமோ நமக ஓம் மோதக கணபதயே நமோ நமக ஓம் விகட கணபதயே நமோ நமக ஓம் ஓங்கார கணபதயே நமோ நமக ஓம் சர்ப யஜ்ஞோபவீத கணபதயே நமோ நமக ஓம் சங்கடகர கணபதயே நமோ நமக ஓம் சர்வசக்தி கணபதயே நமோ நமக ஓம் அபீஷ்ட கணபதயே நமோ நமக ஓம் வாஞ்சாஜப்த கணபதயே நமோ நமக ஓம் குமார கணபதயே நமோ நமக ஓம் சித்தி புத்தி கணபதயே நமோ நமக ஓம் மனதாத்த கணபதயே நமோ நமக ஓம் கண்டானாத பிரிய கணபதயே நமோ நமக ஓம் கங்காதீத்த ஜலப்பிரகாரகஸ்ய கணபதயே நமோ நமக ஓம் பஞ்சவத்ர சித்தி மகா கணபதயே நமோ நமக ஓம் ஜோபம் புஷ்பம் வேத அவரோகணாதி அவரோகணகாரியே
ಅಜ್ಞಾನ ತತ್ಪುರುಷ ಅಘೋರ ಸತ್ಯೋಜಾನ ಮಂತ್ರ ಶಿವಾಚಾರ್ಯ ಮನಜಾವತ್ಯ ವೇದೋಕ್ತ ಮಂತ್ರ ಗುರುಮಾಂಜಲಿ ಅಗ್ನಿಯಾಯ ಯಾ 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 ಯಾ
आनंद भुदोगन नता परोगन जमे गणपति दान प्रियम गणपति दानम अवतार्य विगटोद्गर सुंदर कंदिभुजं भुजगेन्द्र सत्वर ताभरणं Thank you.
உலகத்திற்கு அறிமுகப்படுத்தி இந்த நோயிலிருந்து உலகமான ஜீவராசிகள் அனைத்தும் விடுபடுவதற்குரிய சகல ஆயத்தங்களும் நடைபெற்றிருப்பதாக ஒரு உத்தியோகபூர்வமான செய்தி ஒன்று பார்த்தேன். நாம் எந்த வேண்டுதலை வைத்து விநாயகரிடத்திலே பண்டிகிட்டோமோ இந்த விழாவை நடாத்துகின்றோமோ அந்த வேண்டுதலுடைய நல்ல செய்தி நமக்கு கிடைத்துக் கொண்டிருப்பதை மட்டும் உங்களுக்கு சொல்லிக்கொண்டு மீண்டும் மீண்டும் அந்த பிரார்த்தனையோடும் அந்த வேண்டுதலோடும் நாங்கள் எப்பெருமானை தேர்தலை எழுந்தள்ள செய்வோம் என்று சொல்லி ஆலய பரிபாலன சபையினர்களுடைய அன்பான அறிவித்தல்களையும் கேட்டுக்கொண்டு இப்பொழுது நாங்கள் எப்பெருமானை எழுந்தள்ள செய்வோம். விநாயகர்களுக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய தினம் வெளிவீதி வருவதாக நாங்கள் திட்டமிட்டிருந்தோம், ஆனால் முடியவில்லை. உள்வீதியையே வெளிவீதியாக நினைத்து எம்பெருமான் இந்த வீதி வரம் வருவார். இப்ப முக்கியமாக உங்களுக்கு அறிவிக்க வேண்டியது என்னென்னு சொன்னால், எல்லோரும் மஸ்கை போடுங்கள். ஒவ்வொருவராய் நாங்கள் பார்த்து பார்த்து நீங்கள் மூக்கு கிளம்ப வாய்க்கலங்கன்னு சொல்லிடுறோம். அதனுடைய எல்லாரும் தயவு செய்து போடுங்கள். ஏனென்று சொன்னால், இங்கே எடுக்கப்படுகின்ற வீடியோ அனைத்தும் இந்த ஷட்டுக்கு போய் சேருகின்றது. எங்களுக்கு ஒவ்வொரு அறிவித்தலும் ஷட்டிலிருந்து வர வர நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த உள்வீதிக்குள்ளே ஒரு குறிப்பிட்ட அளவு ஆக்கள் மாத்திரம்தான், அதாவது பக்தர்கள் மாத்திரம்தான் இங்கே நிற்கலாம். அதாவது தான் நாங்கள் இந்த தேர்திருளாவை கேட்கிற ஒருவருக்குமே சரியான நேரம் குறிப்பிடவில்லை. ஏனென்று சொன்னால், இதை கொஞ்சம் முன்னுக்காக செய்து ஆக்களின் எல்லாரும் சரிதிக்கு வணங்கி போவதற்குரிய ஏற்பாடு செய்யணும் என்றாகத்தான் இவ்வளவு முன்னுக்காக நாங்கள் இந்த தேர் ஊர்வலம் பெறப்போகின்றது. அடுத்ததாக இங்கே தேராக நாங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்ற தேர் ஒருவராலேயே இழுத்து பெற முடியும். ஆனால் எல்லோரும் அந்த படத்தை பிடிப்பதற்குரிய முறையிலே சிறிய ஒரு வடக்கையர் நாங்கள் அதிலே பொருத்தி இருக்கின்றோம். ஆகவே நீங்கள் அனைவரும் கனவேர் நேர்த்தியாக நினைப்பீங்கள். சில பேர் ஒருக்கா நான் தேர்தலுக்கு ஓடும் என்ற ஒரு எண்ணம் இருக்கும். எல்லோருக்கும் இடம் உண்டு. ஒரு சிறிது நேரம் பிடித்துக் கொள்ளுங்கள். இழுக்க வேண்டாம், பிடித்து இருந்தால் நாங்கள் திருப்பி கொள்ளும் நீங்கள் அதற்கு இழுத்து இயலாகிறது. ஆகவே பிடித்துக் கொள்ளுங்கள், மற்றவர்களுக்கு இடம் கொடுங்கள். உடனடியாக ஒரு ரெண்டு மூன்று நிமிஷம் விழுந்தோ சரி. இது ஒரு காரணம். அடுத்தது, இங்கே முன்பாக நீங்கள் இங்கே வந்திருக்கின்ற ஆக்கள் வெளியாலே கனவேறு நாங்கள் வெயிட் பண்ண வச்சிருக்கின்றோம். ஆகவே நீங்கள் ஒரு ஒரு அளவுக்கு வணங்கிவிட்டு வெளியால் போயிட்டு மற்றவைக்கு இடம் கொடுக்கும். நீங்களாகவே பார்த்து கொள்ளணும். எங்களுக்கு ஒரு முத்திலும் பார்த்தால், எங்களோட கோயில் வெளி உள் பின்பக்கம் முன்பக்கம் எல்லாம் பார்த்தால் ஆகக்கூடியது 150 பேர் தான் இந்த கோயிலுக்கு நிற்கலாம். அதுக்குரிய அனுமதி தான் எங்களுக்கு கிடைத்தது. இருந்தாலும் நாங்கள் இந்த தேர்திருவிழாவை செய்கின்றோம் என்று சொன்னால், ஒவ்வொரு வருடமும் ஏராளமான பக்தர்கள் 10 நாள் லீவ் எடுத்து விரதம் இருந்து இங்கே இந்த கோயிலுக்கு வருகிறார்கள். ஆனால் எங்களுடைய தேர் செய்யாமல் விட்டவண்டா அவருடைய எதிர்பார்ப்பு எல்லாம் தடையாகிவிடும். அதுக்குமாக அதே மாதிரி நீங்கள் எல்லாம் பார்க்கூடம் எடுக்கிறதோ அல்லது கற்பூரச்சட்டி எடுக்கிற வரைக்கும் ஒரு முக்கியமான வைத்தியம் சொன்னால், நாங்கள் உள்வீதிக்குள் கற்பூரச்சட்டி எடுப்பதில்லை. ஆனால் நீங்கள் நீதிக்கடை வைத்திருக்கிறதா வழியால் நாங்கள் அதை எடுக்க விடுகின்றோம். ஆகவே கொஞ்சம் கொஞ்சம் கற்பூரமாக போட்டு உங்களோட நீதிக்கடனை மாத்திரம் தீர்ப்பதற்குரிய ஒரு நேரமாக தான் இது இருக்கின்றது. ஆகவே நீங்கள் தாராளமாக செய்கிற அளவுக்கு எங்களுக்கு விருப்பம். ஆனால் இந்த சூழ்நிலை ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்கின்றது ஒன்று. அடுத்தது, நீங்கள் எஞ்சி போய்கொண்டிருக்கும் பொழுது 7 மாத இடைவெளி விட்டு எல்லோரும் 7 மாதங்கள் முழு பேரும் முகக்கவசம் அணிந்திருக்க வேண்டும். 7 மாத அளவு இடைவெளி விட்டு போங்கள். இந்த கோவிலுக்குள்ள இருக்கின்ற இடத்தை நீங்கள் உங்களுக்கு பெரிதாக்கிக் கொள்ளுவோம். இதுதான் முக்கியம். ஒரு தடவை நாங்கள் கண்ட்ரோல் பண்ண தேவையில்லை, உங்களை நீங்களே கண்ட்ரோல் பண்ணிக் கொள்ளுங்கள். அடுத்தது, அங்கே தேரிலே நாங்கள் சாமி ஏற்றி போட்டு தேர் இழுத்து கொண்டு வரும் பொழுது இந்த சனீஸ்வரருக்கு பின்பகுதியில் சரியான இடைவெளி சரியான கஷ்டம். நாங்கள் ஒரு 2-3 சென்டிமீட்டர் இடைவெளி விட்டு தான் அந்த இடத்தை இந்த தேரை அமைச்சிருக்கின்றோம். ஆகவே அந்த இடத்திலே
எவருமே தயவு செய்து தேர் இழுக்க வேண்டாம். அல்லாட்ட இங்க வந்திருக்கின்ற ஒவ்வொரு முறையும் தேர் வந்து தள்ளுறவே வளர்ந்தவை ஒருதருமே செய்ய வேண்டாம், தயவு செய்ய. நாங்கள் குறிப்பிட்ட ஒரு ரெண்டு பேர் அந்த தேரை அந்த இடத்துல இருந்து உங்களிடத்தில் தயாரிப்படுவோம். அந்த இடத்துல ஒருதர் துறவுனால் என்ற தொட்டிகளாக இருந்தால் அது எங்கேயாவது ஒரு இடத்துல புரோக்காங்க. எல்லாரும் என்ன எங்களுக்கு அமைக்கவே முடியாது. ரெண்டே ரெண்டு சென்டிமீட்டர் தான் நாங்கள் விடப்பட்டு இருக்கோம். அதுவும் சரியான முறையில் திருப்பி சரியான முறையில் எடுத்தால் தான் அந்த இடத்துல பெறும். இதுக்காக தான் முக்கியமாக நான் எல்லாட்ட ஐயாவே எல்லாத்தையும் சொல்ல சொல்லியிருப்பேன். இந்த விஷயத்தை எல்லோரும் கவனிச்சுப்படுங்கள். இந்த மூன்று விஷயத்துக்கும் எல்லோரும் முதலமைச்சர் தேவைகள் என்ற நம்பிக்கையோட எம்பெருமான் வீதி வேலம் பெறுவார். நன்றி. Thank you.
Thank you.
Thank you.
Thank you.
இப்பொழுது